ஸோ குரு பிரணாமம் பண்ணிடுவோம். முதல்ல வந்து ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகிய சக்ஷுர் உன்மிலித்தமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிரம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமயம் ததாதி பதாந்திகம். ஹே கிருஷ்ண கருணசிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது வந்து 3வது அத்தியாயம். இது வந்து கர்ம யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல இருந்தா வந்து பகவான் வந்து இந்த கர்ம யோகம், கர்மத்தின் செயலின் யோகம், செயலை பற்றிய செயலாற்றுவதை பற்றிய யோகம். பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து எப்படி செயலாற்றுவதை பற்றி அந்த யோகத்தை குறித்து விவரமாக கூறப்போகிறார். இதற்கு பின் வந்து நம்ம வந்து பக்தி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் 6 அத்தியாயம் சாதாரணமா பார்த்தீர்களானால் அது வந்து கர்ம யோகத்தை சார்ந்ததாக இருக்கும். நடு 6 அத்தியாயங்கள் வந்து பக்தி யோகம் சார்ந்ததாகவும், கடைசி 6 அத்தியாயங்கள் வந்து ஞான யோகம் சார்ந்ததாகவும் இப்படி பிரிக்கப்பட்டுள்ளது இந்த 18 அத்தியாயங்களும். இப்போ நம்ம இதுல பார்க்க போகிறது வந்து கர்மயோகம். பகவான் இந்த அத்தியாயம் முழுக்கவே வந்து கர்மயோகத்தை பத்தி தான் விவரமா சொல்ல போகிறார். முதல்ல வந்து நம்ம ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூரு டைட்டிஸ் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு நம்ம செஷனுக்குள்ள செல்லலாம். நேற்றைக்கு அத்தியாயம் 2வது அத்தியாயம் பார்த்தோம் இல்லையா, அதோடைய ஒரு மறுபரிசீலனை, அதோட சம்மரி என்னன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து அர்ஜுனன் 5 கேள்விகள் கேட்டான் அப்படின்னு பார்த்தோம். இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம், அதாவது குழப்பம். இந்த 5 காரணங்களுக்காக அவனால் போர் புரிய முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட சொல்றான். அதற்கு வந்து நேத்திக்கு அத்தியாயத்துல பகவான் வந்து 5 பதில்களை கூறுகிறார். 5 பதில் இல்ல, பதில்களை கூறுகிறார். இந்த 5 கேட்டகரியில வந்து அது வந்து பகவான் கூறியிருக்கிறார். முதல் இரக்கம் சொன்னதுக்கு வந்து நான் உடல் இல்லை, ஆகையினால் வந்து நீ வந்து ஆத்மா, நீ வந்து உடல் கிடையாது, ஆகையினால் நீ போர் புரிவாய் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அடுத்தது வந்து இன்பமின்மை. அதற்கு வந்து சொர்க்கம் இல்லது ராஜ்யம், எதுவா இருந்த ஒண்ணு போர்ல இறந்தால் அது வந்து சொர்க்கத்தில் அவனுக்கு கொண்டு சேர்க்கும், இல்லை என்றால் ராஜ்யம் கிடைக்க போகிறது. பாவ செயலுக்கு வந்து இது வந்து பக்தி செயல்பாடு வந்து பாவம் இல்லை. இந்த ஹனுமானுடைய எக்ஸாம்பிள் பார்த்தோம் நம்ம. அதற்கப்புறம் குடும்ப பாரம்பரியம், அது வந்து அவன் சொல்றான். அதற்கு வந்து பகவான் சொல்றார். அதுல இன்னைக்கு பார்க்க போறோம், இன்னைக்கு அத்தியாயத்தையும் 24வது ஸ்லோகத்துல பார்க்க போறோம். வர்ண சங்கரத்தை தடுக்கிறதுக்கு நீ ஒரு முன்மாதிரியாக இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. கடைசியாக இருமனம் அப்படிங்கிறதுக்கு நீ உறுதியோட இருந்தால் வந்து உனக்கு குழப்பம், இருமனம் வராது, ஆகினால் உறுதியுடன் நீ வந்து பகவானுக்கு சேவை செய் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைக்கிறார். இப்பொழுது இன்றைய அத்தியாயம் இதனுடைய சுருக்கம் பார்க்கலாம். இதுல வந்து துரத்தல், பகவானிடம் கேட்கிறான் அர்ஜுனன் வந்து துரத்தல் உயர்ந்ததா இல்லைன்னா வந்து செயல் புரிவது உயர்ந்ததா, ஏகம் வத, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதற்கப்புறம் வந்து இது வந்து முதல் 2 ஸ்லோகம் கேட்கிறான். அதற்கு பின் வந்து நிஷ்காம கர்ம யோகம், அது வந்து ஞான யோகத்தை விட சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து நியத்தம் குரு கர்ம அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து கூறுகிறார். அதற்கு பின் வந்து கர்ம காண்டம், அதிலிருந்து கர்ம யோகம், அதை பத்தி விவரிக்கிறார் பகவான். இது வந்து பிரவர்த்தி சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த யாக சக்கரத்தை பத்தி பார்க்க போகிறோம். 10ல இருந்து 16 ஸ்லோகங்கள். அதற்கு பின் வந்து எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள், இதுதான் நம்ம பார்த்தோம். அந்த 5வது கேள்வி வந்து எத்யத் ஆசிரியதி சிரேஷ்ட அப்படின்னு சொல்லிட்டு 17 35 ஸ்லோகத்துல பகவான் சொல்ல போறார். அந்த 5வது குழப்பத்திற்கு பகவான் வந்து சொல்றார், இந்த பதில் இங்க சொல்றார். மிகப்பெரிய எதிரி அப்படின்னு சொல்லிட்டு யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு அது வந்து பகவான் விவரிக்க போகிறார். அது வந்து இஹ வைரினம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி நம்ம பார்ப்போம். இன்னைக்கு அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். இப்ப முதல் ஸ்லோகம் பார்க்கலாம். ஞாயசி சேத் கர்மணஸ்தே மதா புத்திர் ஜனார்தன தத் கிம் கர்மணி கோரே மாம் நியஜோயசி கேசவா. அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? நீங்கள் வந்து இந்த பலநோக்கு செயல்கள், அதாவது நம்ம மெட்டீரியலிஸ்டிக் அந்த ஃப்ரூட்டேட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு பலன் கருதி செய்யக்கூடிய செயல்கள், அதை விட வந்து புத்தி, அதாவது அந்த ஞானம், தான் தான் ஆத்மா, தான் வந்து உடல் கிடையாது அப்படிங்கிற அந்த ஞானமும், பகவானுக்கு நாம் கைங்கரியம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஞானமும் சிறந்தது என்றால், அப்படின்னா
இந்த ஞானம் தான் சிறந்ததுன்னா ஏன் வந்து இந்த இந்த கோரமான இப்போரில் வந்து இந்த போரை செய்ய சொல்லி தூண்டுகிறீர்கள்? அப்போ வந்து நான் வந்து அந்த ஞானத்தையே செய்து கொண்டு நான் வந்து ஒரு யோகி ஆகி நான் வந்து தபஸ் செய்ய போகிறேன், காட்டுக்கு சென்று தபஸ் செய்ய போகலாமே, ஏன் என்னை போரிட சொல்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கிறான். இப்ப இந்த படத்துல பாக்குறோம் இல்லையா, இந்த வந்து தியானம் செய்யற மாதிரி ஒரு படம் போட்டு இருக்கிறார்கள். இது வந்து ஞான யோகத்தை குறிக்கிறது. அதாவது ஒரு காட்டிற்கு சென்று அஷ்டாங்க யோகங்கள்லாம் வரப்போகிறது அடுத்த அத்தியாயத்துல. அதெல்லாம் செய்து அந்த ஞானத்தை அடைவது, அந்த 8 நிலைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 8 நிலைகளும் அந்த ஞானம் அடைவதற்கு வந்து அஷ்டாங்க யோகம் அது ஒரு மார்க்கம். அதே மாதிரி வந்து கர்மயோகம் செய்து செல்வது இன்னொரு மார்க்கம். அதற்கு பின் வந்து பகவான் வந்து பக்தி யோகத்தையும் சொல்ல போகிறார். இப்போ இதெல்லாம் இருக்கிறதே வந்து நான் ஞான யோகத்திலேயே சென்றுடலாமே, எனக்கு வந்து ஞானமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த எந்த பக்கம் போகிறது அப்படின்னு தெரியல அப்படின்னு நேத்திக்கு சொன்னா இல்லையா, அதுக்கு இப்ப பகவான் வந்து பதில் சொல்றார். व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीमभवे तदेकं वद निश्चित्य येन श्रेयो हमाप्नुयाम्. 2 வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதளிக்கிறது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக அப்படின்னு சொல்லிட்டு பகவானிடம் வந்து அர்ஜுனன் கேட்கிறான். 2 வழிகள் இருக்கிறது. ஒன்று வந்து ஞான யோகம், இன்னொன்னு வந்து கர்மத்தை செய்யக்கூடிய அந்த போர் புரிதல் அப்படிங்கிறது ஒரு கர்மம், அந்த கர்ம யோகம். 2 வழிகள் இருக்கிறது. இது வந்து எதுல செல்வது என்று எனக்கு புரியவில்லை, ஆகையினால் எது என்பதை முடிவாக கூறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேட்கிறான் பகவானிடம். இப்போ இது 6வது ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து பதில் அளிக்கிறார். கர்மேந்திரியாணி சம்யம்ய யயாஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சார ச உச்யதே. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் வந்து போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். இன்னைக்கு நம்ம பிரபுபாதாவுடைய வீடியோலையும் பார்த்தோம் இல்லையா, நம்ம வந்து ஒரு குருங்கிறவர் வந்து போலி குருகள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அது மாதிரி வந்து ஒரு வேஷத்தில் மட்டும் ஒரு துறவி போல இருந்து கொண்டு தன்னுடைய உண்மையான உருவில் வந்து அவன் வந்து துறவியாக இல்லாமல் தன்னுடைய மனம் வந்து அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். பல்வேறு புலனுகர்ச்சி பொருள்களில் வந்து அவன் ஈடுபட்டு கொண்டே இருப்பான். ஆனால் வெளி தோற்றத்துக்கு அவன் யோகி போல தென்படுவான். அந்த தோற்றம், அந்த ஆடை எல்லாம் அவன் வந்து மித்யாச்சாரன், அதாவது ஒரு போலி மனிதன், போலியான ஒரு யோகி அப்படின்னு சொல்லப்படுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இதுல விடையளிக்கிறார். ஆகினால் வந்து இந்த புலன்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைப்பாய விடுவான். புலன்களை வந்து கட்டுப்படுத்த முயல்கிறான். இப்போ இந்த படத்துல பாக்குறது வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ஜடபரதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை நம்ம பார்க்க போறோம், வரும் அத்தியாயங்களில் பார்க்க போறோம். அவர் வந்து பெரிய யோகி, அவர் வந்து பெரிய ஞான யோகி. இப்போ அர்ஜுனன் வந்து தான் ஞான யோகி தான் ஆக வேண்டும், காட்டிற்கு சென்று தவம் செய்ய வேண்டும் தான் சொல்லுகிறான் இல்லையா. இவர் வந்து பெரிய ஒரு ஞான யோகி. அவர் வந்து அவருடைய ராஜ்யத்தை எல்லாம் திறந்து விட்டு அவர் கானகத்துக்கு சென்று யாகங்கள் எல்லாம் செய்து தபஸ் செய்ய போகிறார். ஆனால் அங்கு என்ன ஆகிறது, அவர் வந்து ஒரு மானை கண்டு அதன் பின் அந்த மானையை வளர்ப்பதில் தன்னுடைய புத்தியை லயிக்க விட்டு தன்னுடைய யாகத்தையே கோட்டை விட்டு விடுகிறார். ஆகையினால் தாம் என்ன குறிக்கோள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத மறந்துவிட்டு ஒரு போலியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு பெயரளவில் மட்டும் ஒருவன் வந்து தான் யோகி அப்படின்னு சொல்லிட்டு செய்து கொண்டிருந்தானால் அவன் வந்து ஒரு போலியான ஒரு யோகி, போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான் அப்படின்னு சொல்றார் பகவான். ஆனால் 7வது ஸ்லோகத்தை சொல்றார். யஸ்த்விந்திரியாணி மனசா நியம் யாரபதே அர்ஜுன கர்மேந்திரியைர் கர்ம யோக அசக்தச விசிஷ்யதே. அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்களை மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்மயோகத்தில், அதாவது கிருஷ்ண உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் வந்து மிக உயர்ந்தவன் ஆவான். ரெண்டு பிரிவு சொல்றார் பகவான். ஒண்ணு வந்து நான் வந்து பேரளவுல மட்டும் யோகியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஒரு சில பேர் வந்து போலியான ஒரு வாழ்க்கை வாழ்கின்றனர். இன்னொரு கேட்டகரி, இன்னொரு பிரிவினர் வந்து என்னன்னா, அவர்கள் வந்து உண்மையிலேயே அவர்கள் வந்து புலன்களை கட்டுப்படுத்தி தன் மனதால் வந்து புலன்களை கட்டுப்படுத்தி விட்டார்கள். தன்னுடைய கண், காது, மூக்கு, உடல் ஆகிய அனைத்தும் வந்து மற்ற இந்த புலனின்ப விஷயத்தில் ஈடுபடாமல் பகவானிடத்திலே ஈடுபட வைத்திருக்கிறார்கள்.
அந்த பற்றின்றி, அதாவது நம்ம என்ன செய்யறோமோ அதுல வந்து பற்று வந்து இருக்கக்கூடாது. அதுதான் நம்ம நேத்திக்கு பார்த்தோம். அந்த பற்று தான் வந்து எல்லாத்திற்குமே காரணம். அந்த பற்றை அறுத்து விட்டு பலன் மேல் பற்று இல்லாமல் காரியங்களை செய்ய வேண்டும். கிருஷ்ண உணர்வில் காரியம் செய்ய வேண்டும். அப்படி செய்பவர்கள் வந்து ஒரு நேர்மையான மனிதன். அவர்கள் வந்து உயர்ந்தவராகிறார்கள். இப்ப இந்த படத்துல பாக்குறது அதுதான் நம்ம பாக்குறோம். இவர் வந்து ஹரிதாஸ் தாக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பெரிய ஒரு ஆச்சாரியர். இந்த கௌடிய சம்பிரதாயத்துல இருந்து, பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்துல இருந்து அவர் பெரிய ஆச்சாரியர். அவர் வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் தடவை ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை விடாமல் ஜபிப்பவர். இப்போ இவர்கள் எல்லாருமே வந்து கிருஷ்ண உணர்வில் செயல்படுகிறார்கள். பகவான் சம்பந்தப்பட்ட காரியங்களில் பகவானுக்கு வந்து ஜெகநாத யாத்திரை செய்து, அவருடைய கோயில் அவருடைய திருக்கோயிலை வந்து துப்புரவு செய்து, பகவானுக்கு ஜபம் செய்து, அந்த பகவான் சம்பந்தமான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டு மற்ற விஷயங்களில் பற்றின்றி இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 2 கேட்டகரிஸ் பத்தி பகவான் சொல்றார். இப்போ 9வது ஸ்லோகம். யஜ்ஞார்த்தாத் கர்மணோ அந்த்யத்த லோகோ அயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர. விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் மட்டும் நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவைதான். விஷ்ணுவிற்கு, அதாவது கிருஷ்ணருக்கு, எல்லாம் கிருஷ்ணர் விஷ்ணு எல்லாரும் ஒன்றுதான். ஆகையினால் கிருஷ்ணருக்கோ விஷ்ணுவிற்கோ அவர்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்களை மட்டும் வந்து நம்ம செய்யலாம். அதுதான் வந்து பந்தப்படுத்தாது. மற்ற எல்லா செயல்களுமே வந்து இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்தக்கூடிய செயல்கள் தான். எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை பகவானுடைய திருப்திக்காக செய்வாயாக. இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல சொல்றார். 11வது ஸ்லோகத்துல வந்து தேவான் பாவய தானேன தேவா பாவயந்துவஹ பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேயஹ பரமவாப்யசத். யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகு ஒத்துழைப்பால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இந்த யாக சக்கரத்தை பற்றி அடுத்த ஸ்லைட்ல பார்க்க போறோம் விவரமா. எப்படி வந்து நம்ம யாகங்கள் செய்தோமானால் அதனால் வந்து தேவர்கள், அதாவது தேவர்கள் மகிழ்கிறார்கள்னா அவர்களுடைய அவர்களுக்கு அந்தராத்மாக இருக்கக்கூடிய பகவான் தான் வந்து மகிழ்ச்சி அடைகிறார். அந்த தேவர்கள் வந்து மகிழ்ந்தார்கள் ஆனால் நம்மளுக்கு வந்து மழை பொழியும். இப்போ அடுத்த ஸ்லைட்ல நம்ம விவரமா பார்ப்போம். இது வந்து யாக சக்கரம் அப்படின்னு சொல்வார்கள். அதாவது பகவான் தான் வந்து இந்த வேதங்களை முதலில் வந்து பகவான் வந்து அவருடைய நாபிக மனத்திலிருந்து பிரம்மதேவனை உற்பத்தி செய்கிறார். அந்த பிரம்மதேவனுக்கு வந்து இந்த எல்லா உலகங்களையும் நடத்துவதற்காக அந்த வேதங்களையும் பகவான் தான் படைத்தார். 3 வேதங்கள் தான் முதலில் படைத்தார். அந்த 3 வேதங்களிலிருந்து 4வது வேதம் அதர்வண வேதம் வந்தது. 4 வேதங்களையும் வைத்துக்கொண்டு பிரம்மா வந்து அந்த சிருஷ்டி முதலான செயல்களை செய்கிறார். அந்த வேதங்களின் சொல்லப்பட்டபடி வந்து கடமைகளை வந்து மக்கள் செய்கின்றனர். மனிதர்கள் செய்து வாழ்ந்தால் அப்பொழுது வந்து அந்த யாகம், தர்மம், யாகம், தவம் போன்ற நல்ல காரியங்களை வந்து வேதத்தில் சொல்லப்பட்டபடி செய்கின்றனர். அப்படி செய்தால் வந்து மழை பொழிகின்றது. அப்படி செய்தால் வந்து நல்ல மழை மும்மாறி பொழிகிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மழை வந்து ஒரு சுபிட்சமாக இருக்கிறது. அப்படி மழை நன்றாக பொழிந்தால் வந்து தானியங்கள் விளைகின்றது. தானியங்கள் விளைந்தால் வந்து நம்ம அதிலிருந்து உணவு உற்பத்தி செய்து அந்த பிரசாதம், அதாவது பகவானுக்கு படைக்கப்பட்டு அதற்கு பின் உண்ணும் உணவிற்கு வந்து பிரசாதம் என்று பெயர். மற்றபடி வந்து பகவானுக்கு அர்ப்பணிக்காமல், பகவானுக்கு கண் காட்டாமல், அவருக்கு காட்டாமல் நாமே உண்டு விட்டோமானால் அது வந்து பாவத்தை தான் புஜிக்கிறோம். ஆகையினால் பகவானுக்கு காட்டிவிட்டு நாம் வந்து உண்ண வேண்டும். சாத்வீகமான உணவு தான் உண்ண வேண்டும். இப்படி வந்து இந்த யாக சக்கரமானது சுற்றி கொண்டேதான் இருக்கும். இதே மாதிரி வந்து சுற்றி கொண்டேதான் இருக்கும். இதைதான் வந்து பகவான் முந்தின ஸ்லோகத்தை சொல்றார். யாகங்களால் வந்து மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பார்கள். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையிலான இத்தகைய ஒத்துழைப்பினால் வந்து அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யாக சக்கரத்தை குறித்து பகவான் இதுல விவரிக்கிறார். இப்ப நம்ம இன்னைக்கு வந்து நம்ம இந்த இதுல பார்த்தோம் இல்லையா, ஹரே கிருஷ்ணா சங்கீர்த்தனம், அதுதான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோலயும் நம்ம பார்த்தோம். அதை வந்து முதலில் நமக்கு வந்து கொடுத்தவர் வந்து
சைத்தன்ய மகாபிரபு அவர் தான் வந்து சுமார் ஒரு 500 வருடங்களுக்கு முன்பு வந்து இந்த உலகத்தில் அவர் வந்து ஒரு குருமாராக பிறந்து அவர் வழி வழி வந்தவர்கள் தான் இப்பொழுது நம்ம இஸ்கான் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் எல்லாருமே. அவர்கள் இப்போ வந்து முதல்ல வந்து அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அதை வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளது வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம், மேலே இருப்பது வந்து இந்த குருமார்களுடைய மந்திரம். அதனால எப்பொழுதுமே அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்வதற்கு முன்பு குருமார்களுக்கு வந்து நம்ம வந்து வந்தனம் செய்ய வேண்டும். அப்படி செய்துவிட்டு நம்ம வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்ல வேண்டும். அது ஆகையினால் ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த அப்படின்னு சொல்லிட்டு ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இதுதான் வந்து இந்த கலியுகத்திற்கு வந்து நம்ம வந்து எளிதில் பகவானை அடையக்கூடியது வந்து நாம சங்கீர்த்தனம் மூலமாகத்தான் அடைய முடியும். ஆகையினால் அதை சொல்வதற்காகத்தான் இந்த சைத்தன்ய மகாபிரபு வந்து தோன்றி இந்த மகாமந்திரத்தை நமக்கு அனைவருக்குமாக கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். அதுதான் இந்த ஸ்லைட்ல நம்ம பாக்குறோம். இப்போ இந்த படத்துல பார்க்கிறோம் இல்லையா, இந்த ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யர் தான் நடுவில் இருக்கிறார். அதற்கு பின் வந்து நித்யானந்த பிரபு அவர் தான் வந்து இந்த நீல நிறத்தில் அணிந்து கொண்டிருக்கிறார். அதற்கு பின் வந்து அத்வைத கதாதரர் அவர் வந்து அடுத்த ஆச்சாரியர். அதே போல வந்து ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த அப்படின்னு சொல்லிட்டு கௌர அப்புறம் வாசாதி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீவாசாதி அப்படின்னு சொல்லிட்டு 5 ஆச்சாரியர்களை வந்து வணங்குகிறார்கள். முதலில் இந்த 5 ஆச்சாரியர்கள் தான் இங்க வந்து பிரதானமாக இந்த படத்தில் பார்க்கிறோம். பதிமூணாவது ஸ்லோகம் பார்ப்போம். யஜ்ஞசிஷ்டாஷிண சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷைஹி புஞ்சதே த்வககம்பாபா யே பசந்த்யாத்ம காரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் வந்து பாவத்தை தான் உண்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல தான் சொல்றாரு. 13வது ஸ்லோகத்துல தான் வந்து இப்ப இந்த படத்துல பார்க்கிறோம் இல்லையா, இது வந்து கோபகுமாரர்கள்லாம் வந்து பகவானுக்கு கொடுத்து விட்டு அதையே உண்கிறார்கள் அவர்கள். அதே போல்தான் நம்ம வந்து நம்ம இல்லத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உருவமானாலும், ஒரு சித்திரமாக இருக்கட்டும் இல்லைன்னா வந்து ஒரு விக்கிரக ரூபமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் வந்து அது பகவானாகவே கருத வேண்டும் அப்படிதான் சொல்லியிருக்கிறார். அது வந்து அர்ச்ச விக்கிரகம் அப்படிங்கிறது பேரு. அந்த அர்ச்ச விக்கிரகத்துக்கு முன்பு நாம் வந்து இந்த சாத்வீகமான உணவை, இது வந்து சாத்வீகமான உணவு வந்து பின்வரும் அத்தியாயங்கள் வந்து விளக்கமாக கூறப் போகிறோம். அதாவது பிளான்ட் சோர்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பிளான்ட் பேஸ்ட் ஃபுட் மோஸ்ட்லி அந்த மாதிரியும் பால் முதலானவைகளும். ஆனா வந்து இதுல வந்து வெங்காயம் அந்த பூண்டு அந்த அவைகள் எல்லாம் தவிர்த்து விட வேண்டும். அதெல்லாம் பின்னாடி டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாதிரி ஒரு சாத்வீகமான உணவை வந்து தயாரித்து பகவானுக்கு அவருக்கு வந்து கண்டருள பண்ணுதல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுதல் சொல்றோம். அவருக்கு வந்து காண்பித்து விட்டு நம்ம வந்து அந்த உணவை உண்ண வேண்டும். அப்படி சாப்பிட்டால்தான் நமக்கு வந்து அந்த பாவத்திலிருந்து விடுபடுகிறோம். அப்படி அவருக்கு காண்பிக்காமல் நாமே வந்து சமைத்து நம்முடைய திருப்திக்காகவே உண்டு விட்டோமானால வந்து அது வந்து நம் பாவத்தை தான் உண்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்றார். அடுத்த ஸ்லோகம் வந்து இது முக்கியமான ஸ்லோகம். அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவஹ யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞ கர்மச சமுத்பவஹ. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த யாக சக்கரத்துல சொல்லியிருக்காரு இல்லையா, அதுதான் வந்து இங்க திருப்பி சொல்றார். மழை வந்து மழையால் தான் நமக்கு வந்து தானியங்கள் விளைகின்றன. மழை பொய்தால் தான் தானியங்கள் விளையும். அந்த எல்லா ஜீவன்களில் அந்த தானியங்களை சாப்பிட்டு விட்டு தான் எல்லா ஜீவன்களும் வந்து வாழ்கின்றனர். அதே மாதிரி அந்த மழை எங்கிருந்து வரும்? நம்ம வந்து யாகம் செய்தால் தான் வந்து அந்த மழை வந்து மும்மாறி பொழிகிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அது வந்து ஒழுங்கா அதோட வேலையை ஒழுங்கா செய்யணும்னா நம்ம வந்து அந்த யாகம் தபம் அந்த தர்மம் அப்படிங்கிற நல்ல பகவான் சம்பந்தமான விஷயங்களை வந்து செய்தால்தான் அந்த மழை பொழியும். அதே மாதிரி விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல யாக சக்கரத்தை பத்தி சொல்கிறார். இப்பொழுது வந்து இந்த ஸ்லைட்ல நம்ம பார்க்கறது வந்து அதாவது 5 தளங்கள் நமக்குள்ளேயே அனைவருக்குள்ளும் இந்த 5 தளங்களும் இருக்கின்றன.
முதல் தளம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து அன்னமயா அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்த தளம் இது வந்து உடல் தளம். அதற்கு அடுத்தது வந்து பிராணமயா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து புலன்கள் தளம். அதற்கு மேல் வந்து மனோமயா, இது வந்து மூன்றாவது தளம். அதற்கு மேல் விஞ்ஞானமயா, அறிவுசார் தளம். அதற்கு மேல வந்து ஆனந்தமயா, அது வந்து ஆன்மீக தளம். ஒரு உடல் தளத்தில் இருப்பவன், அதாவது அன்னமயா அந்த தளத்தில் இருப்பவன், அந்த நிலையில் இருப்பவன் வந்து அவன் வந்து தன் உடலே அனைத்தும் அப்படின்னு நினைத்து கொண்டு வாழ்கிறான். தன் உடலை திருப்திப்படுத்துவதே ஒரு பிரதானமான காரியமாக. அதற்கு மேல் வந்து செல்பவன், அதற்கு மேல் பிரயத்தனம் பட்டு பிராணமயா அந்த தளத்துக்கு போவன் வந்து தன் புலன்களையும் மீறி, அதாவது தன் உடலையும் மீறி புலன்கள் அப்படின்னு ஒரு சில இருக்கிறது, கண் காது மூக்கு போன்றவை, அந்த பிராணமயா அந்த லெவலுக்கு போகிறான். அதற்கும் மேல வந்து மனம் அப்படின்னு ஒன்று இருக்கிறது. இந்த 5 புலன்களையும் கட்டுப்படுத்துவது ஒரு மனம் தான். ஆகையினால் அந்த மனத்தை கொண்டு இந்த 5 புலன்களையும் கட்டுப்படுத்தி வாழ்பவன் வந்து அந்த மனோமயா அப்படிங்கிற தளத்தில் இருக்கிறான். அதற்கும் மேல வந்து இந்த அனைத்தையும் விட அறிவு, அதாவது புலன்கள், மனம், இதை விட அறிவு சிறந்தது, அதாவது இன்டெலிஜென்ஸ். அந்த இன்டெலிஜென்ஸ், அந்த அறிவை கொண்டு தன்னுடைய மனத்தையும் கட்டுப்படுத்துபவன், அதுவும் வந்து பகவான் சம்பந்தமான அந்த அறிவை வைத்துக்கொண்டு பகவான் சம்பந்தமான காரியங்களிலேயே இந்த புலன்களை ஈடுபடுத்தி கொண்டிருப்பவன் அவன் வந்து இந்த விஞ்ஞானமயா அப்படிங்கிற தளத்தில் இருக்கிறான். அதற்கும் மேல வந்து அனைத்துக்கும் மேல தன்னுடைய ஆத்மா, அதுதான் வந்து அனைத்தையும் விட உயர்ந்தது. புலன்கள், மனம், அறிவு அனைத்தையும் விட வந்து ஆத்மா உயர்ந்தது, ஜீவாத்மா. நாம் அனைவருக்கும் உள்ள இருக்கிற அந்த ஜீவாத்மா, அந்த ஜீவாத்ம தளத்தில் இருப்பவன் வந்து அவன் நித்திய ஆனந்தமயமாக பகவானையே தன்னுடைய ஆத்மஸ்வரூபமாக எண்ணிக்கொண்டு பகவானுக்கு செய்யக்கூடிய காரியங்களே செய்து கொண்டு அதில் இருக்கிறான், அதிலேயே லயித்து கொண்டு இருக்கிறான். அவன் வந்து அந்த ஆன்மீக தளத்தில் இருக்கிறான். இது வந்து நம்ம அனைவருக்குமே இந்த அனைத்து தளங்களுமே இருக்கின்றன. ஒரு நம்மளுடைய ரியலைசேஷன் சொல்றோம் இல்லையா, ஒரு ரியலைசேஷன் அதிகமாக போக போக நம்ம ஒவ்வொரு தளமாக மேலே செல்வோம். 21வது ஸ்லோகம் பார்ப்போம். இது வந்து முக்கியமான ஸ்லோகம் தான். இதுவும் யத்யத்தாஸ்ரயதி ஸ்ரேஷ்ட சதத்ததே தேவதா வேதரோஜனஹ சயத் பிரமாணம் குருதே லோகஸ் சதத்தனுவர்த்ததே. பெரிய மனிதன் ஆகியவன் எத்தகைய செயல்களை அவன் செய்கிறானோ அதையே வந்து பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். இப்போ வந்து இந்த படத்துல பார்க்கிறோம் இல்லையா, பிரபுபாதா வந்து ஒரு வழிகாட்டி சென்றிருக்கிறார். நமக்கு வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அதை வந்து ஜபிக்க வேண்டும். நீங்கள் வந்து ஒரு மாலை, அதாவது ஒரு மாலைங்கிறது வந்து 108 தடவை ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல வேண்டும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது மாதிரி வந்து 108 தடவை நீங்க வந்து சொன்னீர்களானால் அது வந்து ஒரு மாலை, ஒரு ரவுண்டுன்னு சொல்றோம். பிரபுபாதா அவர்கள் வந்து என்ன பரிந்துரைக்கிறார் என்றால், ஒரு வைஷ்ணவனும், அதாவது ஒரு கிருஷ்ண உணர்வில் இருப்பவனும் வந்து மினிமம் 16 ரவுண்ட்ஸ், இது மாதிரி 16 மாலைகள் வந்து ஒரு நாளைக்கு ஜபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பரிந்துரைத்து விட்டு சென்றிருக்கிறார். இப்ப அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை தான் வந்து அவர் பின்வருபவர்கள் வந்து பின்பற்றுவார்கள். அதே போல வந்து பெரிய மனிதன் வந்து எத்தகைய செயல்களை செய்கிறானோ அதையே வந்து பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தனது செயல்களால் எந்த தரத்தை, எப்படிப்பட்ட ஒரு பெஞ்ச்மார்க் அவன் வந்து கிரியேட் பண்ணிட்டு போயிருக்கான், எப்படிப்பட்ட தரத்தை அவன் வந்து ஓமே காட்டி கொடுத்திருக்கிறானோ அதையே வந்து உலகம் முழுவதும் வந்து பின்பற்றுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதை சொல்றார். இதை வந்து எதுக்கு சொல்றாருன்னா வந்து இதுதான் வந்து அந்த 4வது கேள்விக்கு பதில் அளிக்கிறார். அந்த 4வது கேள்வி கேட்கிறான் இல்லையா, குடும்ப பாரம்பரியம் வந்து வீணாகிவிடும், என்னுடைய நண்பர்களையும் உறவினர்களையும் வந்து எல்லோரையும் நான் கொன்று விட்டேன், ஆனால் அனைவரும் ஒரு பெரிய ஒரு சமுதாயமே வந்து சீர்குலைந்து விடுமே, அவ்வளவு பேரை அழித்து விட்டால் அப்பொழுது வந்து அனைத்துமே வந்து ஒரு வர்ண சங்கிரகம் ஆகிவிடுமே. அதாவது வர்ண சங்கிரகம்னா வந்து ஒரு வர்ண கலப்பு, ஒரு கரப்ஷன், அதாவது பெண்கள் வந்து சீரழிந்து விடுவார்கள். ஏன்னா வந்து யாருமே வந்து பார்த்து கொள்வதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள், அனைவருமே அழிந்து விட்டார்கள். ஆனால் அந்த ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு வயதானவர்கள், அவர்கள் தான் வந்து நல்ல விஷயங்களை வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்வார்கள். அந்த வயதானவர்கள் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து இறந்து விட்டார்கள், ஆனால் அவர்கள் வழி வந்த அந்த நற்பண்புகள் வந்து கைவிட்டு போய்விடும். அப்படி வந்து கைவிட்டு போய்விட்டால் அது வந்து ஒரு கரப்டட் சமுதாயம், அதாவது ஒரு சீர்குலைந்த சமுதாயத்தில் தான் வந்து அது வந்து கொண்டு சென்று சேர்த்து விடும். அது வந்து வர்ண சங்கரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஆகையினால் அந்த வர்ண சங்கரகம் ஏற்பட்டு விடுமே அப்படின்னு கேட்கலாம் அர்ஜுனன். அதுக்கு பகவான் சொல்றார், அப்படின்னா வந்து நீ வந்து முதல்ல உன்னுடைய கடமையை நீ செய்து காட்ட வேண்டும். ஏன்னா வந்து நீ வந்து ஒரு சத்திரியன்,
ஆகையினால் நீ வந்து போர் புரிய மாட்டேன், நீ ஓடி விட்டாயானால் உன்னை பார்த்து உன் பின் வருபவர்களும் வந்து உன்னை மாதிரியே ஓடி விடுவார்கள். ஆகையினால் நீ முதலில் ஒழுங்காக இருந்து ஒரு முன் உதாரணமாக இருந்து காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் இதுல வந்து பதில் சொல்றார் பகவான். இப்போ இது வந்து 27வது ஸ்லோகம் பார்ப்போம். பிரகிருதே கிரியமாணானி குணை கர்மாணி சர்வசஹ அஹங்கார விமூடாத்மா கர்த்தாஹமிதி மன்யதே. அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னை தானே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்றார் பகவான். அதாவது இங்க இதுல பாக்குறோம், படத்துல பாக்குறோம் 3 குணங்களை பற்றி வந்து நம்ம வந்து முக்குணங்கள் சத்வம் ரஜஸ் தமஸ், இதுதான் வந்து இந்த முக்குணங்கள் தான் வந்து நம்ம அனைவரையுமே வந்து இந்த பிரபஞ்சத்தையே ஆட்டி வைத்துக் கொண்டு இருக்கின்றது. இதை பத்தி நம்ம வந்து 10 அத்தியாயத்துக்கு மேல 10வது அத்தியாயத்துக்கு மேல வரப்போகிறது இதை பத்தி டீட்டெயில்டா. அப்போ வந்து டீட்டெயில்டா பார்ப்போம். இப்ப இந்த 3 குணங்களின் அதனுடைய செயல்பாட்டினால் வரும் இந்த பௌதிக இயற்கை, அதாவது ஜட இயற்கைன்னு சொல்றோம். இந்த ஜட இயற்கை முழுவதுமே வந்து இந்த முக்குணங்களால் நிறைந்தவைதான். சத்வம் ரஜஸ் தமஸ். சத்வம்ங்கிறது வந்து ஒரு உயர்ந்த குணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரஜஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு எப்பொழுதுமே வந்து வேலை செய்து கொண்டு, அதே மாதிரி ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து ஒரு ரஜோகுணம், அதாவது வேலை செய்து கொண்டே இருக்க தோன்றும். அதே மாதிரி வந்து ஒரு பலநோக்கு செயல்களிலேயே நம்ம ஈடுபடுத்தும். அப்ப அந்த குணம் வந்து அது வந்து ரஜோகுணம். அதே மாதிரி தமோ குணம் வந்து தூக்கம் ஆலசியம் அப்படின்னு சொல்லிட்டு சோம்பல் தூக்கம் ஆகிய ஒரு தவறான ஒரு போதை பொருள்களுக்கு அடிமையாகுவது ஆகிய அனைத்துமே வந்து இந்த தமோ குணத்தில் சேர்ந்தவை. இது எல்லாமே கலந்துதான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும்போது, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் வரை இந்த முக்குணங்களும் சேர்ந்துதான் இருக்கும், நம் மேல் ஆதிக்கம் செலுத்தி கொண்டேதான் இருக்கும். ஆகையினால் இதனுடைய செயல்பாட்டை வந்து தன்னுடைய செயலாக இது உண்மையிலேயே வந்து பகவானுடைய இந்த முக்குணங்கள் தான் ஆட்டி வைக்கிறது. ஆனால் இது வந்து தன்னுடைய செயல்பாடு அப்படின்னு வந்து தன்னையே கர்த்தா, இது எல்லாம் செய்வதற்கு நான் தான் கர்த்தா அப்படின்னு வந்து ஒரு மதிமயங்கிய நிலையில் வந்து ஒரு மூடன், அதாவது இந்த அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்ட வந்து ஒரு ஆத்மா வந்து நினைத்துக் கொள்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல சொல்றார். உண்மையிலேயே நீ வந்து இதுக்கெல்லாம் காரணம் கிடையாது. உண்மையிலேயே என்னுடைய சக்திகள், அதாவது இந்த முக்குணங்கள் தான் அதுதான் ஆட்டி வைக்கிறது. நீ வந்து வெறும் ஒரு இந்த பொம்மலாட்டம் போல ஆடுகிறான் பார்த்தீர்களா, அந்த பொம்மலாட்டம் போல வந்து நீ ஆட்டி வைக்கத்தான் படுகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். இப்போ 36வது ஸ்லோகம் வாசிப்போம். அர்ஜுன உவாச்ச அதகேன பிரயுக்தோயம் பாபம் சரதி புருஷः அனிச்சன்னபி வார்ஷ்ணேய பலாதிவ நியோஜிதः. அர்ஜுனன் கூறினான், விருஷ்ணி குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்வது எதனால் தூண்டப்படுகிறான், பாவங்களை செய்வது எதனால் தூண்டப்படுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பகவானிடம் கேட்கிறான். அதற்கு வந்து பகவான் பதில் கூறுகிறார். இது வந்து முக்கியமான ஸ்லோகம். இது ஸ்ரீ பகவானுவாச்ச காம ஏஷः क्रोध ஏஷः ரஜோகுண சமுத்பவः மகாஷணோ மகாபாப்மா வித்யேன மிக வைரிணம். இப்போ இதுல வந்து வைரிணம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா, மிக கொடிய எதிரி அப்படின்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று சொல்றார். அது என்னன்னு பார்ப்போம். பகவான் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் இது வந்து உலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியாகும். இது நேத்திக்கே நம்ம பார்த்தோம். காமம் தான் வந்து, அதாவது ஒரு பொருளின் மீது முதல்ல வந்து புலனுகர்ச்சி பொருளில் நமக்கு வந்து அதனுடைய தொடர்பு ஏற்படுகிறது. அதற்கு பின் வந்து அந்த பந்தப்படுகிறோம். அந்த பந்தம் வந்து அது வந்து காமத்தில் கொண்டு சேர்க்கிறது. காமம் வந்து கோபத்திலும், கோபம் வந்து அந்த மதிமயக்கத்திலும், மதிமயக்கம் வந்து ஒரு கீழான நிலைக்கும் கொண்டு செல்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுதான் இப்போ பகவான் இதுல சொல்றாரு. இது எல்லாத்துக்குமே வந்து இந்த காமம் தான் காரணம். நீ வந்து பலவந்தமாக செய்ய தூண்டப்படுகிறாய் அப்படின்னா வந்து அதற்கு இந்த காமம்னா எதை பார்த்தாலும் ஒரு வந்து ஒரு பந்தம், ஒரு வந்து ஈர்ப்பு, ஏதாவது ஒரு அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எது பார்த்தாலும் வந்து ஒரு மெட்டீரியல் டிசையர்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு காமம் தான் வந்து இதற்கு காரணம். இது வந்து ரஜோகுணத்தினால் உற்பத்தி ஆகிறது. அது வந்து பின்னாடி அந்த காமம் வந்து நிறைவேறாவிட்டால் அது வந்து கோபமாக உருவெடுத்து
இவ்வுலகினையே அழித்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். இப்போ இங்க நடுப்புற போட்டுக்கிற படம் வந்து ரொம்ப முக்கியமான படம். இது வந்து இன்னும் நிறைய இடத்துல வரும். இதுல வந்து இந்த 6 தீய குணங்கள் சொல்றோம் இல்லையா, அந்த லஸ்ட், என்வி, இக்னோரன்ஸ், ஆங்கர். இப்ப இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து மேலே சென்றோமானால் தான் இந்த நற்குணங்களுக்கு செல்ல முடியும். அது வந்து பகவானுடைய நல்ல பாதையில் செல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் போட்டு காட்டியிருக்கிறார்கள். இப்ப பகவான் வந்து இப்ப காமம் தான் காரணம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, இந்த காமத்துடைய வெவ்வேறு நிலைகள் அதை பற்றி இப்போ சொல்ல போறார். தூமேனாப்ரித்யதே பக்னிர் யதாதர்ஷோ மலேனசஹ யதோல்பே நாவ்ருதோ கர்ப்பஹ சததா தேனேதமாவ்ருதம். எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கரு வந்து கருப்பையாலும் மூடப்பட்டிருக்கிறதோ அவ்வாறே வந்து காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல சொல்றார். முந்தின ஸ்லோகத்துல வந்து சொல்றார், காமம் தான் எல்லாத்துக்கும் காரணம். நீ வந்து உன்னுடைய இந்த பாவ காரியங்களில் ஈடுபடுகிறாய் அப்படின்னா வந்து ஒரு பற்றின் காரணமாக, ஒரு மெட்டீரியல் திங்ஸ், அதாவது ஒரு பலநோக்கு செயலினால் வந்து ஒரு பொருளின் மீது வந்து உனக்கு பற்று ஏற்படுகிறது. அந்த பற்று வந்து காமமாக மாறி அந்த காமத்தினால் தான் நீ செய்கிறாய். அந்த காமம் தான் அனைத்துக்கும் காரணம். இப்ப இந்த காமத்துக்கே வந்து வெவ்வேறு நிலைகள் இருக்கிறது. ஒரு சிறிய நிலை காமம் வந்து அது வந்து அதாவது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த காமம் வந்து ஒரு நெருப்பு வந்து புகையால சூழப்பட்டிருந்தால் எப்படி வந்து அந்த நெருப்பு தெரியும், சூழப்பட்டிருந்தாலும் அந்த நெருப்பு வந்து எரிவது தெரியும், அந்த புகை வந்து மூடி இருந்தால் கூட. அது வந்து ஒரு ஏர்லி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றாரு பகவான். அந்த ஸ்டேஜ்லயே வந்து நம்ம விலக்கி கொண்டு விட்டோமானால், அந்த காமத்தை விலக்கி கொண்டு விட்டோமானால் நம்மால் இதுல இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்ல போறாரு அடுத்த ஸ்லோகத்துல. அதற்கு அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றது வந்து இந்த கண்ணாடி வந்து ஒரு தூசியினால் மூடப்பட்டிருக்கும். அது வந்து அடுத்த நிலைக்கு வந்து பகவான் எடுத்துக்காட்டா சொல்றார். கண்ணாடி மேல வந்து தூசி மூடிக்கொண்டிருந்தால் அது வந்து மூடிக்கொண்டிருந்தாலும் துடைத்தால் அது போய்விடும். ஆனால் வந்து முழுவதையும் மறைத்து விடும். அது அந்த கண்ணாடி முழுவதையும் மறைத்து விடும், அந்த முகமே தெரியாத அளவுக்கு. அது ஒரு அடுத்த நிலை, அந்த காமத்தின் அடுத்த நிலை. அதற்கும் மேல ரொம்ப அதீத காமமாக இருந்ததால், ஒரு பொருளின் மீது தீராத ஒரு காமம், ஒரு பற்று ஏற்பட்டிருந்தால் அது வந்து அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஒரு கரு வந்து கருப்பையினால் மூடியிருந்தால் ஒன்றுமே தெரியாது, வெளியில் இருப்பது ஒன்றுமே தெரியாது. அந்த லெவலுக்கு வந்து போயிட்டோமானால் அது வந்து திரும்பி வருவது கடினம். ஆகினால் இந்த 3 வகையான நிலையை வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல விவரிக்கிறார். இப்ப இதுல வந்து அடுத்தது, இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதுமான காமத்தின் உருவிலான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு, அவனுடைய அறிவு வந்து இந்த காமத்தினால் தான் மறைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றார். என்றுமே திருப்தி அடையாதது அப்படின்னு சொல்றார். இதுல வந்து இந்த காமம் வந்து எப்படி ஒரு நெருப்பு வந்து எவ்வளவு போட்டாலும் அது எரிந்து கொண்டே இருக்கும், அதே போல இந்த காமமும் வந்து எவ்வளவு ஆசைக்கு எவ்வளவு நீங்க தீனி போட்டாலும் அது வந்து இன்னும் வேண்டும் தான் எரிந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றார். அதுல இருந்து விலக்கி கொள்ளும் வழியும் பகவான் அடுத்த ஸ்லோகத்தை சொல்ல போறாரு. இப்போ தஸ்மாத்வம் இந்திரியான் யாதோ நியம்ய பரதர்ஷப பாப்மானம் பிரஜஹி ஹ்யானஹேனம் ஞான விஞ்ஞான நாசனம். எனவே பரத குலத்தோரில் சிறந்தவனே, புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி ஞானத்தையும் தன்னுணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அதாவது முதல் ஸ்டேஜ் நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த காமம் வந்து ஒரு பொருளின் மீது நம்ம பற்று ஏற்படுகிறது, அந்த பொருளை பார்க்கிறோம், அதன் மேல் பற்று ஏற்படுகிறது. அந்த நிலையிலேயே நீ விலக்கி கொண்டு விடு, அப்பொழுதுதான் இந்த காமத்திலிருந்து உன்னால் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியையும் சொல்லி கொடுக்கிறார் பகவான். இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேப்யோ பரம் மனஹ மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தே பரதஸ்து சஹா. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருள்களை விட உயர்ந்தவை, மனம் வந்து புலன்களை விட உயர்ந்தது, புத்தியோ மனதை விடவும் உயர்ந்தது, மேலும் அவனோ அதாவது ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல சொல்றார். இப்ப இதுல வந்து இந்த 5 இந்திரியங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, முதல்ல இந்த 5 இந்திரியங்கள்ல வந்து கண், மூக்கு, காது, கை, வாய், இது வந்து நம்மளுடைய 5 இந்திரியங்கள். இதுதான் வந்து புலன்கள்.
இந்த புலன்களை விட வந்து இந்த மனம் வந்து உயர்ந்தது. ஏன்னா அந்த மனத்தை கொண்டுதான் இந்த புலன்களை அடக்க முடியும். இந்த கயிறு போல வந்து இந்த குதிரையை கட்டி இழுக்கிறது அது வந்து மனம். ஆகையினால் இந்த புலன்களை காட்டிலும் மனம் உயர்ந்தது. அந்த மனத்தை காட்டிலும் எது உயர்ந்ததுன்னா அந்த நுண்ணறிவு, அதாவது இன்டெலிஜென்ஸ், நமக்குள் இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு. ஏன்னா அந்த அறிவை கொண்டுதான் இந்த மனத்தை செலுத்துகிறோம். அந்த நுண்ணறிவையும் விட சிறந்தது எதுனா நம்முடைய ஆத்மா. அந்த ஆத்மா இருந்தால்தான் வந்து அது இயங்கிக் கொண்டிருந்தால்தான் இந்த நுண்ணறிவும் இயங்கும், இந்த மனத்தையும் கட்டுப்படுத்த முடியும். ஆகையினால் இந்த ஸ்லோகத்தில் 42வது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார் என்றால், செயலாற்றக்கூடிய புலன்கள் வந்து ஜடப்பொருள்களை விட உயர்ந்தவை. ஜடப்பொருள்கள்னா வந்து இந்த மெட்டீரியல் திங்ஸ், அதை விட புலன்கள் உயர்ந்தது. அந்த புலன்களையும் விட வந்து மனம் உயர்ந்தது, மனதையும் விட புத்தி உயர்ந்தது, ஆனால் புத்தியையும் விட வந்து ஆத்மா உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றார். இப்போ இதோட வந்து இந்த அத்தியாயம் வந்து முடிவடைகிறது, இந்த 3வது அத்தியாயம் முடிவடைகிறது. இதுல நம்ம சுருக்கமா என்ன பார்த்தோம்னா, துரத்தல் அல்லது செயல், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு அப்படின்னு சொல்றோம். பகவான் வந்து துரத்தல் வந்து சரி கிடையாது. ஏன்னா வந்து அது ஒரு போலி மனிதன் போல வந்து வாழறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. நீ வந்து உன்னுடைய செயல்களை செய்வதுதான் உனக்கு சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நிஷ்காம கர்மயோகம் வந்து, அதாவது ஒரு பலன் மேல் பற்று இல்லாத ஒரு செய்து கொண்டிருக்கிற பகவானுடைய தொண்டில் கிருஷ்ண உணர்வில் செயல்படுவது வந்து அந்த ஞான யோகத்தை விட சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து கர்ம யோகம், அதை குறித்து பகவான் வந்து விவரித்தார். அந்த யாக சக்கரம் அதை குறித்தெல்லாம் காமிச்சார் இல்லையா. அதற்கப்புறம் பின்பு வந்து நீ வந்து எடுத்துக்காட்டாக இருந்து வழி நடத்துவாய் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பகவான் பரிந்துரைக்கிறார். பின்பு வந்து கடைசியாக மிகப்பெரிய எதிரி ஒருவனுக்கு எது அப்படின்னா வந்து அது வந்து காமம் தான். அதை வந்து எப்படி அடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வழி காமிச்சு கொடுக்கிறார். இத்தோட வந்து இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. சீதாராமன் பிரபு, முதல்ல கதையை சொல்லிடலாம், அதுக்கப்புறமா வந்து போலிங் பண்ணலாம். முதல்ல கதை சொல்லிடலாம், அதுக்கப்புறமா வந்து போலிங் பண்ணலாம் பிரபு. மாதாஜி நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம், கதை சொல்ல ஆரம்பிக்கலாம். சரி, எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வந்து இப்போ குருஜி சொன்ன மாதிரி ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் அவரை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். அவர் வந்து பூதனா அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர் பிறந்தார். அது இப்போ வந்து பங்களாதேஷ்ல இருக்கு. அவர் வந்து ஒரு முஸ்லிம் ஃபேமிலியில பிறந்தவர். அவர் வந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவோடைய சிஷ்யர். அவர் சின்னதுலேருந்தே அவர் வந்து சுவாமி ஸ்ரீகிருஷ்ண அந்த இதுல வந்துட்டார். அவருடைய கதையில ஒரு பாகமாக்கும் இப்ப நான் சொல்ல போறது. அவர் வந்து ஒரு நாளைக்கு 3 லட்சம் வாட்டி ஹரே ராம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லுவார். அது அவருடைய ஒரு வழக்கமா வச்சிருந்தார். இப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு வாட்டி ஒரு பேனாப்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்து பக்கத்துல ஒரு வனத்துல ஒரு குடில் போட்டுண்டு அங்க அவர் வந்து தினமும் துளசி செடிக்கு எதிர்த்தாப்புல உட்கார்ந்துட்டு அவர் வந்து 3 லட்சம் வாட்டி ஒரு நாளைக்கு மகாமந்திரத்தை, ஸ்ரீகிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லிட்டு இருப்பார். அப்படி இருக்கும்போது அவருடைய பேரும் இதுவும் பிரசித்தி பயங்கரமா அவருக்கு வந்ததுனால இதுல வந்து ராமச்சந்திர கான் அப்படிங்கிற ஒரு ஜமீன்தாருக்கு அவர் மேல ஒரு ஜெலஸ் மாதிரி வந்தது. இவருக்கு நல்ல பேர் வருதே, இவருடைய பேர் ரொம்ப பிரசித்தமாறுதே அப்படின்னுட்டு அவருடைய பேரை அழிக்கணும், அவருக்கு ஒரு களங்கம் உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு விலை மாதுவை ஏற்பாடு பண்ணி அவருடைய பேரை கெடுக்கணும் அப்படின்னுட்டு அனுப்பி வைக்கிறார். அந்த விலை மாது அவருடைய குடிலுக்கு போறார். குடிலுக்கு போயிட்டு அவர்கிட்ட போய் நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னுட்டு அவர் சொல்றார். அப்ப அந்த அவர் அந்த ஹரிதாஸ் தாக்கூர் அவர் என்ன சொல்றார், நீ இங்கேயே கொஞ்ச நேரம் உட்காரு, நான் டெய்லி 3 லட்சம் தடவை ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லுவேன், அதை நான் சொல்லி முடிச்சுட்டு உங்க கூட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். டைம் போறது தெரியாம ராத்திரி பகலா எடுத்து அப்போ அவளுக்கு வீட்டுக்கு போகணும்னு வந்ததுனால அவள் அன்னைக்கு வீட்டுக்கு போயிடுறான். திருப்பியும் அடுத்த நாள் திரும்பியும் வந்து
அவர்கிட்டக்கு வந்து உங்க கூட நான் பேசணும் அப்படின்னுட்டு இது பண்றேன். அன்னைக்கு என்ன ஆறுதுன்னா, அவர் சொல்லும்போது, அவரு வந்து எனக்கு இன்னைக்கும் நான் முடிக்கல 3,00,000 இது. நான் முடிச்சுட்டு உன் கூட பேசுறேன். நீ இங்கேயே உட்காரு அப்படின்னுட்டு சொல்றார். அன்னைக்கு அவ உட்கார்ந்துட்டு இருக்கும்போது, இவர் சொல்ற அந்த மகா மந்திரத்த கேட்டு, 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 கேட்டு அவளையும் அறியாம அந்த மகா மந்திரத்த அவ சொல்ல ஆரம்பிக்கிறா. அன்னைத்து பொழுதும் அதே மாதிரி போயிடுறது. அவரோட பேச முடியல. திருப்பியும் அவ வீட்டுக்கு போயிடுறா. திருப்பியும் மறாநாள் திருப்பியும் அவள் அங்க வந்து, இன்னைக்கானும் உங்க கூட நான் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, "ஒரு நிமிஷம் இங்கே இரு, நான் முடிச்சு விடுறேன். என்னுடைய 3,00,000 இதன்னு" சொல்லிடுறேன். அன்னைக்கு அவ மனசே மாறிடுது. மாறிட்டு, "நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் உங்களுடைய பேர கெடுக்கணும் அப்படின்னுட்டு, அந்த ராமச்சந்திர கான் அப்படி என்ன அனுப்பிச்சார். அதனால நான் நீங்க இவ்ளோ பெரிய பக்தி இதுல இருக்கிற உங்கள போய் நான் இப்படி ஒரு ஒரு கெட்ட நோக்கத்தோட நான் இங்க வந்துட்டேன். எனக்கும் உங்கள மாதிரியே உங்களுடைய சிஷ்யாவா உங்க பின்னாடி நீங்க சொல்ற மாரி நான் ஒரு டிவோட்டியா ஆகணும். என்ன வழி நடத்துங்கோ அப்படின்னுட்டு அவள் சொல்லிடுறா. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னாக்கா, "நீ உன்னுடைய சொத்து எல்லாத்தையும், உன்னுடைய உடைமைகள் எல்லாத்தையும் தானம் பண்ணிட்டு, நீ ஒரு ஸ்நானம் பண்ணிட்டு நீ வா" அப்படின்னுட்டு சொல்றாரு. சரின்னுட்டு அவளும் வீட்டுக்கு போய் அவளோடது எல்லாத்தையும் தானம் பண்ணிடுறா. தானம் பண்ணிட்டு, ஸ்நானம் பண்ணிட்டு அங்க வரா. அங்க வந்த உடனே அவர் அவர் என்ன சொல்றாருன்னா, 2டே 2 உனக்கு நான் ஒரு ரூல்ஸ் சொல்லித் தரேன். தினமும் துளசிக்கு தண்ணிய ஊத்து. அப்புறம் 3,00,000 வாட்டி நீ இந்த கிருஷ்ண மகாமந்திரத்த சொல்லு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே. இத சொல்லு. கண்டிப்பா உனக்கு கிருஷ்ணருடைய பாதாவிருந்தத்துல போறதுக்கு உனக்கு வழி வரும் அப்படிங்கிறத அவர் சொன்னார். அத அப்படியே அவள் பின்பற்றி அவள் அது மாதிரியே சொல்ல ஆரம்பிச்சா. அப்போ இந்த இதுலேருந்து என்ன தெரியறது அப்படின்னா, அந்த மகா மந்திரத்த கேட்டா கூட ஒரு கெட்ட எண்ணத்தோட நம்ம கிட்ட வரவா கூட அந்த மந்திரத்தோட மகிமையால மாறிடுவா. அதாக்கும். நம்ம வந்து எப்பவுமே கிருஷ்ண மகா மந்திரத்த கைவிடாம பிடிச்சுட்டு இருந்தோமானா, எந்த கெடுதலும் நம்ம கிட்ட அண்டாது. இதுதான் இந்த கதையோடைய ஒரு பெரிய ஒரு இது. அந்த ஒரு கெட்டவளே மாறிட்டா.